Warm welcome for today's Bhagavatam reading session. நம்ம இன்னைக்கு நாலாவது அத்தியாயம் முடிக்க போறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம் பகவான் கிருஷ்ணருக்கு. இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணருக்கு ஆச்சாரியருக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் தஸ்மை ஸ்ரீ குரவே சாரி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सकगण रघुनाथात्विदं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सकगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्गाय ते गिरिं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरये. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा டு எவ்ரிவன். ஸோ நம்ம ஏழாவது கேண்டோல செவன்த் சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். செவன்த்தில் தேர்ட்டி டூ ஸ்லோகாஸ் வரையும் முடிச்சிருந்தோம். ஸோ நம்ம இப்போ 33 பார்க்கலாம். हरे कृष्णा माताजी। हरे
நேத்து என்ன பார்த்தோன்றது யாருக்காவது ஞாபகம் இருந்தா ஃபாஸ்டா ஒரு ரீகேப் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. இது என்னெல்லாம் பார்த்தோம்? 19ல இருந்து பார்த்தோம் இல்லைங்களா? 19. பிரம்மா, ம். சிவன், பிரம்மா, சிவன், ஆதி பகவான் 3 பேர் விட்டுட்டு எல்லாருக்கும் சிரமம் கொடுத்துருக்காரு. அப்படி ம். அவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சிவன், பிரம்மா, பகவான் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ம். ஹரே கிருஷ்ணன். ம். சூப்பர் பிரபு. ஸோ அப்போ கடவுள் ஒரு அசிரீர வாக்கு வடிவத்துல வரார். நேரா தோன்றதில்ல, அசிரீர வாக்கா கவலைப்படாதீங்க, உங்களுடைய பிரச்சனை எல்லாம் அதிக விரைவில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எப்ப அவருடைய மகன் கிரேட் டிவோட்டி இல்லையா, பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பக்தர். ஆஹ் அப்போ அவரை டிஸ்டர்ப் பண்ணும்போது நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா. ஸோ அப்போ என்னதான் பிரம்மாவே வரம் கொடுத்திருந்தாலும் அதை நான் ஆஹ், முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. ஸோ அதனால நேற்று ஒன்று டேக் ஹோம் மெசேஜ் எடுத்துட்டோம் இல்லையா. ஸோ த லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள், அறிவில் குறைடு இருக்கிறவங்க தான் தேவ தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். ஸோ நம்ம பரமபுருஷ பகவான் எப்படி மரத்துக்கு தண்ணி ஊத்துறோமோ அது மாதிரி பரமபுருஷ பகவானை தான் நம்ம வணங்கணும். ஓகேங்களா. ஸோ எந்த தர வர்ணங்களையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆசிரமத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, பரமபுருஷன பகவானை தான் நம்ம வணங்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பிரகலாதன் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட எல்லா விதமான தெய்வீக தன்மைகள் இருந்துச்சு இல்லையா. அவன் பார்த்தீங்கன்னா அன்னலோட் கலங்கமற்ற பக்தி தொண்டு பண்ணிட்டு இருந்தார், அதனால தூய பக்தர் இல்லையா. ஸோ அவரை இவர் போய் டச் பண்றாரு. இனிமேல் தான் விஷ்ணு வந்து ஹரே கிருஷ்ணா பேசுற சவுண்ட் கேக்குது. ஆம், ஆ, அவருடைய குணாதிசைகள் பார்த்தோம் நேத்து இல்லையா. பிராமணர்களுடைய குணாதிசை, வைஷ்ணவர்களுடைய குணாதிசைகள், அவங்களுடைய குவாலிட்டிஸ் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ பிராமணர் கிட்ட சௌச்சம், அப்புறம் கிளீன்லினஸ், பேஷன்சி, டாலரன்ஸ் அதெல்லாம் இருக்குது. அது மாதிரி தான் இவருக்கு எல்லாமே இருக்கு, பண்புகள் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அகங்காரம் இல்லை. இந்த 3 உலகத்தையும் நம்ம அப்பா கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காரு. எல்லா திக்குல வெற்றி அடைஞ்சிருக்காரு. தேவர்கள்லாம் எங்க வீட்ல வேலைக்காரனா இருக்காங்கன்ற ஒரு துளி அகங்காரம் கூட இல்லை. அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேரக்டரோட இருந்தாரு, நல்ல ஆம், குணாதிசயங்களோட இருந்தாருன்னு பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப டிட்டர்மைண்டா இருந்தார் எது மேல, பரமபுருஷ பகவான் மேல பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு திடமா இருந்தார் இல்லைங்களா. ஸோ அப்புறம் அவருடைய மனசு, புலன்கள் எல்லாமே கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் 3 வித உணர்வுகள் பார்த்தோம். தண்ணி ஏஜ், தன் தன் வயசு ஒத்த இருக்கிறவங்க கிட்ட நட்பு பரிமாறிக்கிறாரு. தன்னை விட உயர்ந்தவருக்கு அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு துளி அகங்காரமும் இல்லாம ரொம்ப சம்மிசிவா ஒரு வேலைக்காரன் மாதிரி பணிவா இருந்தாருன்றதை பார்த்தோம். அப்புறம் தன்னில் தன் நிலைமையிலிருந்து கீழா இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப கருணையா ஒரு தந்தை போல இருந்தாருன்றதை பார்த்தோம். இந்த உறவுகள் பிரகலாதா வச்சுட்டு இருந்தார். ஆக்சுவலி இது பாத்தீங்கன்னா எல்லா வைஷ்ணவர்களும் இந்த மாதிரி ஒரு உறவுகளை பலதரப்பட்ட மனிதர்கள் கிட்ட நம்ம உறவை வச்சுக்கணும். நம்ம மூத்தவர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம வயசு இருக்க சம வயசவர்கிட்ட எப்படி இருக்கணும், நம்ம இல்லக்குன்னா சின்னவங்க கிட்ட நம்ம எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஆனா எவ்வளோ சொத்து இருந்தும் அவர் பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, அகங்காரம் இல்லை இல்லையா. ஒருத்தருக்கு எதனால் அகங்காரம் வரும்? அழகு, படிப்பு, உயர் பதவி, இதெல்லாம் அகங்காரம் அவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணாம இருப்பாங்க இல்லையா. ம். இதுக்கு உதாரணம் பார்த்தோம். பிரகலாதர் ஒரு உதாரணம், அப்புறம் கோஸ்வாமிகள் இல்லையா. அஹ், ஆஹ், இங்க நம்ம முடிச்சோம் இல்லைங்களா. 33வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா? 33. தமிழாக்கம் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே ஆ கிருஷ்ணன். சரிங்க bro. அது பிரேமராணி மாதாஜி, ரேவதி மாதாஜி உங்க கையில இல்லைங்களா? கேண்டோ, 7th கேண்டோ இருந்த 4வது அத்தியாயம் எடுத்து வச்சுக்கோங்க. 33வது ஸ்லோகம் படிங்க பிரபு.
ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், படிங்க. हरे कृष्ण। नोद्विघ्न सिद्धो व्यासनेषु शिष्य सुहृदेषु दृश्येषु गुणेषु अवस्तु कृतान्त्रेय काण सारिदाश्र रहितासुरो सुरम। हरे कृष्ण। டார்லிஷன். ஆ, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா வந்து அசுர குடும்பத்துல பிறந்திருக்கார். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையில ஒரு அசுரரே அல்ல. ஆனால் பகவானுடைய விஷ்ணுவினுடைய சிறந்த பக்தர், தூய பக்தர், இல்லையா? சோ மற்ற அசுரர்கள் போல அவர் இல்ல. அவர் வந்து ஒரு வைஷ்ணவர், இல்லையா? சோ அந்த வைஷ்ணவருடைய குணாதிசயம் என்ன? எந்த ஒரு ஜீவராசிக்கையிலும் வந்து பொறாமை இருக்கிறதே இல்லை, இல்லையா? பொறாமை இல்லாம இருந்தாதான் நம்ம இருதயத்துல வந்து பகவான் வருவார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். வந்துட்டு வா. வருவார், இல்லைங்களா? சோ இதுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அர்ஜுனன் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா பொறாமை இல்லை. அதனாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு வந்து பகவத்கீதையை சொல்லி கொடுத்தாரு, இல்லையா? எல்லா எவ்வளவு அளவுக்கு கன்ஃபியூஷன் இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்தையும் நீக்கிட்டு அவருக்கு சொல்லி கொடுத்தார். ஸோ நம்ம மனசுல வந்து இந்த பொறாமைன்றது இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது எப்பவுமே அங்க வந்து அவர் சோர்வு அடையவே இல்லை. அவர் சதா காலமும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நாம ஜெபம் தான் பண்ணிட்டு இருந்தார். நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோம், இல்லைங்களா? அவங்க அப்பா எவ்வளவு அளவுக்கு கொடுமைப்படுத்தினாரு. அந்த ஒரு சமயத்துல கூட அவர் வந்து பகவானை தூற்றுறதும் இல்லை, அப்பாவையும் தூற்றுறது இல்லை, இல்லையா? அமைதியா இருக்கார். ஆஹ் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து அவர் வந்து ஆர்வம் காமிக்கல. பௌதீக விஷயத்திலும் சரி, எதுலையுமே தன்னோட ஆஹ், ம், பௌதீக செல்வ வளங்கள் மேல வந்து அவர் என்னைக்குமே வந்து விருப்பத்தை காட்டவே இல்லை, வெறுப்பையும் காட்டவே இல்லை. அமைதியா இருந்தார். ஓகேவா? ஏன்னா அவருக்கு தெரியும், உண்மையில் அவர் ஜட பொருட்கள் அனைத்தும் பயனற்றதாக கருதினார். எனவே அவர் ஜட ஆசைகளில் இருந்து முற்றும் விலகி இருந்தார். எப்போதும் தன் புலன்களையும் உயிர்காற்றையும் கட்டுப்படுத்தினார். மேலும் நிலையான புத்திசாலித்தனம் உறுதியையும் கொண்டிருந்ததால் அனைத்து காம ஆசைகளும் அடக்கினார். இது எந்த வயசுல? 5 வயசுல இருக்கிற குழந்தை பாருங்க எவ்வளவு அழகு. அதாவது குழந்தைன்னா நம்ம என்ன யோசிப்போம்? போ போயிட்டு விளையாடும், ஸ்வீட் வேணும், சாக்லேட் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், அது மாதிரி வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்கத நம்ம பார்த்துருக்கோம், இல்லைங்களா? இவர் என்ன பண்றாரு? எல்லாரும் மாதிரி போய் விளையாடுறதுக்கு போறதில்ல, ஒன்றும் பண்றதில்ல. அப்போ வந்து தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் படுத்தி எங்க வந்து மனசை வைக்கணுமோ அதை வச்சு தன்னுடைய காற்றையும் வந்து கட்டுப்படுத்துகிறார். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரியங்களை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு பழகிக்கணும். இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு என்னன்னா நமக்கு ஒரு தூண்டுதல், நான் இப்படி வாழணும். இது மாதிரி என்ன வேதங்கள்ல சொல்லியிருக்கு. வேதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாய் தந்தை, இல்லையா? ஸோ அந்த வேதங்கள் என்ன சொல்லுது? பரமபுருஷ பகவான் நம்மளுடைய தந்தையை காமிக்குது. அவருடைய லோகத்துக்கு போகணும்னா நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும், இல்லையா? பிரகலாத மகாராஜா எல்லாம் வந்து கிரேட் டிவோட்டி. அவர் என்ன பண்ணாரோ அவருடைய பாத சுவட்டை வந்து நம்ம பின்பற்றி போனோம். சோ நமக்கு இங்க இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? எந்த சூழ்நிலையிலும் வந்து நம்ம அமைதியா இருக்கணும். மனசை வந்து நிலைய அமைதியான நிலையிலிருந்து விடுக்க கூடாது. ஓகேங்களா? சந்தோஷம் வந்தா எகிரி குதிக்கிறது, சோகம் வந்தா தோண்டு போய் உட்கார்றது இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுதான் வந்து உண்மையான புத்திசாலித்தனம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நம்ம ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது? நிலை வந்து தடுமாறுது. ஓகே, இந்த காம எண்ணங்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருட் மேலேயும் ஆசை அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது, இல்லையா? அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம பொதுவான வாழ்க்கையில கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி என்ன இருக்கோ பிரபுபாத திருப்பி திருப்பி சொல்றாரு, இல்லையா? சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங்னு சொல்லிட்டு அது மாதிரி வாழ நம்ம பழகிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா அசுர குடும்பத்துல பிறக்கல, இல்லையா? மனுஷ குடும்பத்துல பிறந்திருக்கோம். அப்படி அசுர குடும்பத்துல பிறந்த பிரகலாத வந்து இந்த உயர் பண்புகள் வச்சிருக்காரு, இல்லையா?
ஓகே. ஆனால் அவர் ஒரு முழுமையான பிராமணரின் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார். பிரம்மண்ய ஷீல சம்பன்ன அப்படின்னு சொல்றார். ஸோ இது மாதிரி அவர் எப்படி நாரத முனியை வந்து குருவா ஏத்துக்கிட்டாரோ, நம்மளும் நம்ம குருவை ஏத்துக்கணும். இந்த குருவை சொல்படி நம்ம வாழணும் இல்லையா? குருவை பற்றி எப்படி சிந்திப்பது மற்றும் அவரது வழிகாட்டுதலை அமைதியாக ஏற்றுக்கொள்வது என்பதற்கு பிரகலாதர் ஒரு தெளிவான உதாரணத்தை வழங்கினார். ஓகேவா? ஸோ குருவை வந்து நம்ம இச்சப்பட்டன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் மனசுக்குள்ள இருந்து சைத்திய குருவா இருந்து நமக்கு வந்து வழிகாட்டுவார். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து வழிகாட்டு நம்ம ஆன்மீக குருவை வந்து மீட் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலை வந்து நம்ம பின்பற்றணும் இல்லையா? ஸோ கொஞ்ச நாள் வரையும் இப்படி நடக்கும். அதுக்கு பிறகு வந்து நமக்கு ஒரு குரு கிடைப்பார், தீட்சை குரு. அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம ஃபாலோ பண்ணணும். 34வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. யஸ்மின் மகத்குண ராஜன். ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலையா? நானே படிச்சிட்டான். கிருஹ்யந்தே கவிபீர் முகுக நாதே அதுனா பிதியந்தே யதா பகவத ஈஸ்வரே யதா பகவதி ஈஸ்வரே. ஸோ இங்க வந்து பிரகலாதரும் மகாராஜாவுடைய நற்குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போற்றக்கூடியதுன்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? ரிஷி முனிவர்களும் கற்றறிந்த துறவிகளும் எல்லா வைஷ்ணவர்களும் அவரை வந்து போற்றாங்க. ஏன்னா அவர்கிட்ட எல்லா விதமான நற்பண்புகள் இருக்குது. ஓகே. ஏன் அந்த நற்பண்புகள் எங்க இருந்து வந்துச்சுன்னு, எப்பவுமே அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லா நற்குணங்களும் பரமபுருஷ பகவானிடம் எப்போதும் இருப்பதைப் போலவே. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சதா காலமும் அவரையே தான் நினைச்சிட்டே இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால அவருடைய குணாதிசை அவர்கிட்ட இருக்கு. பகவான் போலவே அவருடைய குணாதிசைகள் இருக்கு. இதுக்கு வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா, பூவோட சேர்ந்தா நாரும் மணக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த நாருக்கு வந்து தனித்துவையான ஒரு தன்மை எதுவும் இல்லை, வாசனை இருக்காது. அதே மல்லிகைப்பூ, நம்ம குண்டு மல்லிகைப்பூ வந்து அந்த நார்ல கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நார்ல வந்து அந்த ஸ்மெல் வரும் சரிங்களா? அது எதனால? சகவாசத்தினால. அது மாதிரி இவர் சதா காலமும் பகவான் பரமபுருஷனை வந்து யோசிச்சுட்டே இருந்ததுனால அவருக்கும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள், தன்மைகள், குவாலிட்டிஸ் எல்லாம் வந்திருக்கு. ஓகே. அது இல்லாம இந்த நற்குணங்கள்லாம் வந்து பக்தர்கள் கிட்ட எப்பவுமே இருக்கும்னு வேற சொல்றாங்க. ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா அத்தாரிட்டேட்டிவா சொல்றாங்களா, அதாவது இந்த பிரகலாத மகாராஜா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காராம். எங்க? வைகுந்த லோகத்துல, ஜட உலகத்துல, அப்புறம் வந்து சுத்தல லோகத்திலயும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இந்த பூ உலகத்துல கூட இருக்காரு. யோசிச்சு பாருங்க, அப்போ எவ்வளவு அளவுக்கு நித்தியமா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகே. அவருடைய இந்த ஆன்மீக தன்மைகள் இருக்கு இல்லையா, உன்னதமான குணம் வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவானின் மற்றொரு தகுதியாகும். ஓகே. அவர் வந்து பாத்தீங்கன்னா கோலோக ஏவ நிவசத்ய அகிலாத்ம பூதக. த லார்ட் அப்பியர்ஸ் இன் த கோர் ஆஃப் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட். எல்லாருடைய இருதயத்துல வந்து தான் கடவுள் வந்து தோன்றுகிறார் இல்லையா? இருப்பினும் வந்து பாத்தீங்கன்னா சொந்த நாடான பகவானுக்கு எது சொந்த கிரகம்? கோலோகான விருந்தாவனம். அவர் அங்கேயும் இருக்காரு இல்லையா? ஸோ அங்க இருந்து இவர் அங்க அவருக்கும் சேவை பண்றாரு. இந்த பூ உலகத்துல நம்மளை போல பக்தர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்குறாரு. அதுதானே அவர் பண்ணார். ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் அவருக்கு தெரிஞ்சிச்ச விஷயத்த சொல்றார். அது இல்லாம சுத்தல லோகத்திலயும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஒரு பக்தர் கலப்படமற்ற பக்தி சேவையின் காரணமாக இறைவனின் குணங்களைப் போலவே குணங்களை பெறுகிறார். ஓகேங்களா? பக்தி பண்றதுனால கலப்படமற்ற பக்தி, சுத்த தங்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பக்தி பண்றதுனால இவருக்கு என்ன பண்றாரு? கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள் வந்து இவரை வந்து அண்டிக்குது. இவருக்கு இங்க வந்து ரெண்டு பாயிண்ட் நம்ம புரிச்சுக்கணும். பக்தர்கள்னாவே தூய பக்தர்னா அவங்களுடைய குணாதிசைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், பிராமணிக்கல் குவாலிட்டிஸா இருக்கும். அது இல்லாம இவர் சதா காலமும் கிருஷ்ணரை வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. எப்படி யோசிச்சுட்டு இருக்காரு? அன்அலாய்டு,
அதாவது கலப்படமே இல்லை அங்க. அப்புறம் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை, எந்த ஒரு தடையுமே இல்லை. இந்த 3 வேர்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அன்அலாய்ட், அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட் பக்தி சர்வீஸ் பண்றார். ஓகேவா? கடவுளுக்கு அந்த மாதிரி ஒரு பக்தி சேவையை பண்றதுனால கடவுளுடைய இறைவனின் குணங்களைப் போலவே குணங்களை பெறுகிறார். இல்லையா? சோ சாதாரண உயிரினங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ தகுதியே இல்லை. இல்லையா? ஆனா ஒரு பக்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த முழுமையான வந்து குணங்களை வந்து பெற்றுக்கிட்டார். ஓகே. நாட் இன் ஃபுல் பட் பார்ஷியலி. ஓகேவா? கடவுளுடைய எல்லா தகுதிகளும் வர்றது எப்படி? பாதி அளவுக்கு, ஒரு பகுதி வருது. முழுமை அளவுக்கு இல்லை. சாதாரண உயிரினங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் வரும். ஏன்னா ஃபுல் அளவுக்கு வராது. பக்தர்களுக்கு ஃபுல்லா வரும். 35வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। याम साधु कादर सदासी देवो देवोवी सुरजव प्रदिमानां प्रकृति किम उदांत उदांत सामा। हरे कृष्ण। பவத் राम हरे। பவத் அர்ஷக, பவத் ரிஷக, பவத் ரிஷகன்னு சொல்லிட்டு இருக்கு. உங்களுக்கு சான்ஸ்கிரிட் வருமா பிரபு? அது போட்டு விட்டா இல்லைன்னு இல்ல யார்? இல்ல, ஆ நான் புக் எடுத்துக்கிறேன், புக் ஆ எடுத்துக்கிறேன். இது தேவ். ஓகே. அதுக்கு தான். ஸோ நம்ம இப்போ வந்து 35வது ஸ்லோகம். ஸோ இதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்க வந்து நாரத முனி வந்து இந்த இதெல்லாம் எப்படி பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யுதிஷ்ட மகாராஜா வந்து கேள்வி கேட்பாரு. அப்போ நாரதர் இதெல்லாம் சொல்லிட்டு வருவார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அவையில வந்து எங்க வந்து பக்தர்கள், ஞானிகள்லாம் உட்கார்ந்து இருக்காங்களோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரை பத்தி பேசுவாங்க? யாரை பத்தி பேசுவாங்க? ஓ கிங் யுதிஷ்டா, ஈவன் த எனிமீஸ் ஆஃப் த டிமன்ஸ். எதிரிகள் யாரு? தேவர்களுக்கு. தேவர்களுடைய எதிரி அசுரர். அசுரர்களுடைய எதிரி வந்து தேவர்கள். யாரை பத்தி பேசுவாங்க? பிரகலாத மகாராஜா. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பக்தன். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து அவரை பத்தி தான் பேசுறாங்க. ஓகே. ஈவன் எதிரிகள் கூட அவரை பத்தி பேசுறாங்க. ஓகே. இன்க்ளூடிங் ஈவன் இஸ் ஓன் ஃபாதர். ஓகேவா? அவர் அப்பாவும் அதை தான் பேசுறார். இந்த பொருள் ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேங்களா? சாதுகத சதாசி. அசம்பிளி. ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன? சாதுகதா சதசி. எங்க வந்து சாதுக்கள் பக்தர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களும் இவரை பத்தி பேசுறாங்க. ஓகே. அப்புறம் வந்து அசுரர்களுடைய எதிரி யாரு? அசுர நிற்பா. தேவர்கள். அவரும் யாரை பத்தி பேசுறாங்க? இவருக்கு பிரகலாத பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரதிமானா. ஸோ இவர் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கார் நமக்கு எல்லாருக்கும். ஓகே. 36வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. गुणैरलामश अशङ्केयैर् महात्मायं तस्य सूचते वासुदेवे भगवती யஷ்யா நைசர்கீரதிஹ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரால வந்து பிரகலாத முனிவுடைய அஹ், குணாதிசைகளை வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகே. டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து என்ன இருந்துச்சு? அன்ஃப்ளிச்சிங் ஃபெய்த்.
டவுட்டே இல்லை. அவ்வளோ அளவுக்கு திடமான நம்பிக்கை வந்து பிரகலாத கிட்ட இருந்துச்சு. யார் மேலே? பகவான் கிருஷ்ணர் வாசுதேவர் மேலே இருந்துச்சு. அதனால அவர் என்ன பண்ணாரு? கலங்கமற்ற பக்தி தொண்டை வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் எப்பவுமே அவருடைய தாமரை திருவடியில வந்து தஞ்சம் எடுத்திருந்தாரு. ஓகேவா? அதான் சொல்றாங்க, அட்டாச்மெண்ட் டு லார்ட் கிருஷ்ணா வாஸ் நேச்சுரல் பிகாஸ் ஆஃப் his previous devotional service. Okay, although his good qualities cannot be enumerated, they prove that he was a great soul. எல்லா நற்பண்புகளை வந்து பிரகலாதோடைய நற்பண்புகள் வந்து லிஸ்ட் போட்டு சொல்ல முடியாதுப்பா, ஏன்னா அவ்வளோ இருக்குது. பட் இதுலேருந்து ஒன்று என்ன தெரியுது? அவர் வந்து தூய பக்தர்ன்றத தெரியுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அவரு சிறந்த ஆத்மா, மகாத்மான் அப்படின்னு சொல்றாங்க பிரகலாத. ஓகேங்களா? இங்க வந்து ஜெயதேவ் கோசாமி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், நமக்கெல்லாம் தெரியும் கடவுள் வந்து பல அவதாரங்கள் எடுத்தாங்க. அதுல வந்து குறிப்பா 10 வந்து இம்பார்ட்டண்டா சொல்றாங்க. கேசவ திருத்த நரஹரி ரூப ஜெய ஜெகதீஷரே. ஓகேவா? பிரகலாத மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா கேசவா, கிருஷ்ணர் தானே என்று பகவான் நரசிம்மரின் பக்தர். ஓகேவா? ஸோ நரசிம்மன் பக்தர் யாரு? ஃபர்ஸ்ட் ஆனது பிரகலாதா தான், இல்லைங்களா? இந்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவே பகவதி என்று கூறும்போது பிரகலாத மகாராஜனின் நரசிம்ம தேவரின் பற்று வாசுதேவரின் மகனான வாசுதேவரின் பற்று என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரகலாத மகாராஜா ஒரு சிறந்த மகாத்மா. போன இதுல என்ன சொன்னாங்க? மகாத்மான்னு சொன்னாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மகாத்மான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் வந்து யாருடைய பக்தர்? நரசிம்மருடைய பக்தர். இவருக்கோசம் தான் வந்து அவர் அவதாரம் எடுத்துட்டு வந்தார், இல்லையா? அதுக்கு வந்து இங்க பிரபுபாதா வந்து ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யந்தே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சூதுர்லபா. வாசுதேவன் தான் எல்லாம் நினைக்கிற ஆத்மா வந்து என்னது? ரொம்ப ரொம்ப அரிதானது அப்படின்னு சொல்றார். ஏன்னா இந்த மானிட பிறவி கிடைக்கிறதே வந்து பல பல பிறப்புகளுக்கு பிறகு, இல்லையா? ஸோ இதுல வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும். என்ன? பகவான கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சிட்டு அவனே தான் கதி. வாசுதேவ சர்வம் இதின்னு எவன் நினைக்கிறானோ அவன் தான் வந்து உண்மையான சிறந்த மகாத்மா. அப்படியாப்பட்டவனை பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதுன்னு சொல்றாங்க. நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா உதாரணம்? அதாவது மாரத்தான் ரேஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஜனங்க இருப்பாங்க. பட் முடிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க தான், அவங்களுக்கு ஒருத்தருக்கு தான் வந்து வெற்றி கிடைக்கும். அது மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஆ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ இரு. பதம் 37 படிக்குமா? படிங்க படிங்க. 37. 37. என்யஸ்த ரீடனோகோ பாலோ ஜடவத் தன் மனஸ்தயா கிருஷ்ண கிரக கிரகீதாத்மா ஆத்மான வேத ஜெகத் ஈத்ருசம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசா இருக்கும்போதே பிரகலாத மகாராஜா எப்படி இருந்தாரு? ஒரு சாதாரண குழந்தை விளையாடும், பொம்மை வச்சு விளையாடும், இல்லை வண்டியில ஏதாவது போவும் வரும், இல்லைங்களா? பட் இந்த வந்து பிரகலாத பார்த்தீங்கன்னா எதுலையுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தாரு. அவற்றை எல்லாம் முற்றிலும் கைவிட்டு எப்படி இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அமைதியாகவும் மந்தமாகவும் இருந்தார், இல்லையா? எப்பவுமே சதா காலமும் கிருஷ்ணருடைய நினைப்புல வந்து மூழ்கி இருந்தார். அவர் மனம் வந்து எப்போதும் கிருஷ்ண உணர்வால பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால் அவர் என்ன பண்றாரு? இந்த உலக வாழ்க்கையுடைய செயல்ல இருந்து அவரை வந்து தன்னை வந்து விலகிக்கினாரு. முழுமையா கிருஷ்ணருடைய எண்ணத்துல தான் மூழ்கி இருந்தார், இல்லையா? அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்குள்ளே நம்ம ஒரு கேள்வி கேட்டுக்கணும். நம்ம எவ்வளோ நேரம், இது எனக்கும் சேர்த்து எவ்வளோ நேரம் நான் கடவுளுக்கோசம் நான் டைம் பண்றேன், இல்லைங்களா? அந்த கேள்விகளை போட்டுக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த எல்லாரும் சேர்ந்து இந்த பாகவதம் படிக்கிறது. நம்ம பக்தியில வந்து நான் முன்னேறணும், இல்லையா? ஸோ இப்போ பிரகலாதன் வந்து தன்னுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ணரை சதா காலமும் நினைச்சாருன்னு நானும் இனிமேல் இன்னிலிருந்து நானும் அப்படி பண்ணணும் பக்தின்னு அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணலாம். சரிங்களா? கிருஷ்ண உணர்வுல வந்து அவர் முழுமையா மூழ்கி இருந்ததுனால சைத்தன்ய சரிதாமிரத்துல இருந்து ஒரு கோட்பாடு சொல்றாங்க. மத்திய லீலையிலிருந்து சாத்வர சாத்வர ஜங்கம தேகே நா தேகே தாரா மூர்த்தி சர்வத்ர ஹய நிஜ இஷ்ட தேவ ஸ்பூர்த்தி. ஸோ
இங்க இஷ்ட தேவன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இஷ்ட தேவன்னா யாரா இருக்கும் இவருக்கு? கிருஷ்ணர் தான். யாருக்கு வந்து முழுமையா கிருஷ்ண உணர்வுல இருக்கானோ அவனுக்கு என்ன ஆகும்? எல்லா இடத்துலயும் வந்து ஆஹ், கிருஷ்ணரை தான் பார்ப்பான். எல்லா இடத்துலயும் சர்வத்திர ஹய நிஜ இஷ்ட தேவ ஸ்பூர்த்தி. எல்லா இடத்துலயும் எனிவேர் அண்ட் எவ்ரிவேர். ஓகேவா? அப்படி பார்க்குறவன் தான் தூய பக்தன். அதனால தான் இவர் வந்து மகாபாகவதர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சிறந்த மகாத்மான்னு பார்த்தோம். இப்போ வந்து என்ன சொல்றோம்? யார் ஒருத்தன் அப்படி வந்து கிருஷ்ணரை வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்களோ அவங்கள வந்து மகாபாகவதர்னு சொல்றாங்க. ரெண்டு வார்த்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மகாத்மான்னு படித்தோம். இங்கே வந்து மகாபாகவதான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம சமீதையிலேருந்து சொல்றாங்க. प्रेमा अञ्चन चुरित भक्ति विलोचनेन शान्तः सदैव हृदयेषु विलोकायन्ति यं श्यामसुन्दरम् अचिन्त्यगुणस्वरूपं கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமே. இந்த வரிகள் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மா வந்து கடவுளை பார்த்துட்ட பிறகு ஒரு செய்யுளை எழுதுறாரு. அதுதான் வந்து பிரம்ம சமிதை. அதாவது ஆதி புருஷனான பகவானுக்கு வந்து என்னுடைய நமஸ்காரத்தை வந்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கண்களுக்கு வந்து மை அழகு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரேமா அஞ்சன சுரித பக்தி விலோச்சன. ஸோ அந்த அஞ்சனத்தை வச்சுட்டு பார்க்குறாங்க. மைய தீட்டி பார்க்கும்போது கண்ணுக்கு வந்து அழகு இல்லையா? அந்த பிரேமாஞ்சன சுரத்தை வச்சு பார்க்கும்போது அவர் பக்தியால வந்து அந்த மைய தீட்டி பார்க்கும்போது அந்த பக்தர்களுக்கு வந்து கடவுள் தெரிவாராம். ஓகேங்களா? அஹ் அந்த எந்த வடிவத்தில் தெரியுறாங்க? ஷாம சுந்தர அச்சிந்த குணஸ்வரூபம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வயம் ரூபம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த ஷாம ரூபத்துல தெரியுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அச்சிந்திய குணஸ்வரூபம். ஓகே. அவர் எப்படியாப்பட்டவர்? சாந்தமா இருக்காரு. சதைவ ஹிருதயேஷு விலோ காயந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் எல்லாருடைய இருதயத்துல இருக்கிறாரு. ஸோ இப்படியாப்பட்டவரை வந்து யாரால பார்க்க முடியும்? அவரை பார்க்கறது வந்து அரிது. ஸோ ஒரு உயர்ந்த பக்தரோ மகாத்மாவோ கிருஷ்ணரை முழுமையாக உணர்ந்துக்கிறாங்க. ஓகே. இங்க வந்து என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா சனி ராகு கேது போன்ற தீய நட்சத்திரங்களால் ஒருவர் பாதிக்கப்படும் போது அவர் எந்த எதிர்கால செயலிலும் முன்னேற முடியாது என்று சில சமயங்களில் கூறப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக பிரகலாத மகாராஜா உயர்ந்த கிரகமான கிருஷ்ணரால் பாதிக்கப்பட்டார். ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நமக்கு வந்து நேரம் சரியில்லைப்பா. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து சனி தோஷம் நடக்குது, ராகு கேது ஆஹ், நடக்குது. அப்படி அப்போ வந்து அதெல்லாம் வந்து தீய கிரகங்கள் சொல்றாங்க. ஸோ அவன் செய்யக்கூடிய செயல்கள்லாம் எதுவுமே விளங்காது. அப்போ வந்து இங்க பிரகலாதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன ஸ்லோகத்தில் என்ன படித்தோம்? அவர் வந்து மந்தமா இருக்கிறாரு. எதுலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம அமைதியாகவும் மந்தமா இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? பக்தர்களுக்கு தெரியும் அவர் கிருஷ்ண உணர்வுல மூழ்கி இருக்காரு. பட் இங்க பிரபுபாதா எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. கிருஷ்ண என்ற கிரகம் வந்து அவரை வந்து தாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த கிரகமான கிருஷ்ணரால் பாதிக்கப்பட்டார் பிரகலாதான் அப்படின்னு சொல்றார். அதனால தான் இந்த ஜட உலகத்துல இருந்தா கூட அதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கார். ஸோ அதனால தான் இங்க வந்து அவரை எல்லாரும் என்ன சொல்றாரு? மகாபாகவதர் இல்லையா? Okay. அதாவது இன்னொரு உதாரணம் சொல்றாரு. மஞ்ச காமால பிடிச்சவனுக்கு வந்து அவன் என்ன சொல்வான்? எதை பார்த்தாலும் மஞ்சளா தான் தெரியுதுன்னு அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அதே மாதிரி மஞ்ச காமாலை ஏன் இங்க வந்து சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாகவதனுக்கு பித்து பிடிச்சிருக்கு. யார் மேல? கிருஷ்ணர் மேல பித்து பிடிச்சிருக்கு. அதனால எங்க பார்த்தாலும் எதை பார்த்தாலும் கிருஷ்ணராவே தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த பேராகிராஃப்ல மறுபடியும் என்ன சொல்றாரு? அங்கீகரிக்கப்பட்ட பாகவதர் உயர்ந்த பக்தன் சொல்லிட்டு பிரபுபாதா வந்து இங்க எழுதுறார் இல்லையா? ஸோ அதாவது இயற்கையா நமக்கெல்லாம் பற்றுதல் இருக்கும் சில சமயத்துல இல்லையா? இயற்கையா எல்லா சமயத்துலயும் இருக்கு, பற்றுதல் இருக்கு. நைசார்கி ரத்திஹீன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அவர் இங்க வந்து இந்த இயற்கை பற்றுதல் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எப்பவுமே இருக்கான். இயற்கை பற்றுதல் யார் மேல? நமக்கெல்லாம் பொருள் மேல வீட்டில் இருக்கவங்க மேல இருக்கும். பட் இங்க பிரகலாதுக்கு மேல கிருஷ்ணர் மேல இருக்குது. அது இயற்கையா இருக்குது. நம்ம எல்லாம் இப்ப வேதங்களை படிச்சு படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறோம். பட் பாத்தீங்கன்னா அவருக்கு இயற்கையாவே இருக்கு. கிருஷ்ணர் மேல பற்றுதல் இல்லையா? ஸோ
அதான் ஒரு பற்றதுனால தான் அவன் ஒரு சின்ன பையனா இருந்தா கூட அவனுக்கு வந்து விளையாடுறது கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ எவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லையா? வி விரக்திர் அந்நியத்ர ச. ஓகே. இதுதான் வந்து ஒரு பக்தனுடைய அறிகுறியா, கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடிய அறிகுறின்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அனைத்து ஜடப்புட செல்வ வளங்களிலோ பற்றுதலிலிருந்து விலகி இருக்கிறார் இல்லையா? ஸோ ஒரு சின்ன பையன் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டான். துரு துரு துருன்னு அங்கே ஓடுவான் இங்கே ஓடுவான் இல்லையா? இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கார். ஓகே. முதல் தர பக்தி தொண்டில் நிலை பெற்று நமக்கு சொல்லணும் இல்லைங்களா? 3 levels ஆஃப் டிவோட்டீஸ்ன்னு சொல்லிட்டு அதாவது நியோஃபைட் டிவோட்டீஸ், அப்புறம் வந்து மற்றது 3 stages டிவோட்டீஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? யாராவது சொல்றீங்களா? கனிஷ்ட, உத்தம, மத்தியம அதிகாரி. ஸோ உத்தம அதிகாரி லெவல்ல இருக்கிறார் இவர். ஓகேங்களா? ஸோ நம்மெல்லாம் இந்த நிலையை அடையணும். சாத்தியமா? ஸோ பிரகலாத மகாராஜா போன்ற ஒரு மகா பாகவதம் எப்போதும் கிருஷ்ணரின் எண்ணங்களில் மூழ்கி இருப்பார். 38வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலாம்னு நான் படிக்கிற மாதாஜி. படிக்க சொல்லுங்க அவங்களே. தப்பாயிடும் நானே படிச்சு. மாதாஜி, ரேவதி மாதாஜி, பிரேமா மாதாஜி, சாம்சங் மாதாஜி, உங்க பேரு மாதாஜி? படிங்க பிரபு நீங்களே. ஹரே கிருஷ்ணா. ஆசீன பரியடன் அஸ்னன் சயானக பிரவிபன் பிரவன் நானு சந்தத்த ஏதானி கோவிந்த பரிரம்பிதா. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் சதா காலமும் கிருஷ்ணரை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தார். அப்போன்னா அவர் வந்து எந்த சமயத்தில் வந்து சாப்பிட்டாரு, தூங்கினாரு, தண்ணி குடிச்சாரு, பேசினாரு, உக்காந்தாரு, நடந்தாரு, தூங்குனாரு இல்லையா? அந்த கேள்விகள்லாம் வரும் இல்லையா? இதெல்லாம் வந்து சாதாரணமாக உடல் தேவைகள். இதெல்லாம் வந்து தானாகவே நிறைவேற்றப்பட்டன என்பதை அவர் அறியவில்லை. அவருக்கே தெரியல இந்த செயல்கள்லாம் எப்போ நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா வந்து பாதுகாப்பாங்க இல்லையா, பராமரிப்பாங்க. பராமரித்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, தூங்க வைக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? பட் இவர் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளை இல்லையா? எப்படி தா தனது தாயின் மடியில் இருப்பதில் தான் அவன் திருப்தி அடைகிறான். அதே போல இந்த சின்ன குழந்தை வந்து என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அம்மா வந்து மடி மேல தான் போட்டு வச்சுப்பாங்க இல்லையா? தூங்கும்போது தான் அந்த ஊஞ்சல்ல போட்டுட்டு போவாங்க வேலை செய்யறதுக்கு. அந்த குழந்தைக்கு எது சந்தோஷம், எப்பவுமே நான் என் அம்மாவோட மடியில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தரால் பராமரிக்கப்பட்ட வந்த ஒரு சிறு குழந்தை போலவே இருந்தார். ஓகேவா? அவருடைய உடல் தேவைகளை கூட அவருக்கு வந்து தெரியல, நான் இது செஞ்சுக்கணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாயும் தந்தையுமாய் அவருக்கு இருந்திருக்கார் இல்லையா? கோவிந்தன் பிரகலாதர் மகாராஜாவை பராமரித்தார். கோவிந்தன் வந்து பராமரிக்கிறார் அவர் இல்லையா? ஸோ ஏன்னா அவர் எப்போதுமே அவரை நினைச்சிட்டே இருக்கார். இதுவே கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வில் பரிபூர்ணத்திற்கு பிரகலாத மகாராஜா ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு. ஹரே கிருஷ்ணா. ஆ. ஹரே கிருஷ்ணா. 39 பதம். கவசித் திருததி வைகுண்ட சிந்தா சபலசேதன கவசித் தசதி சச் சிந்தா அலாத் உத்காயதி வசித். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பக்தி அவருக்கு அதிகமாகிடுச்சு இல்லையா? அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் அழறாரு. பச்சித் பச்சித்துன்னா சில சமயத்தில், அதாவது ருதாத்தி, ருதாத்தின்னா அழுறது. ஓகே. வைகுந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? வைகுந்த சிந்தா. வைகுந்தன் லோகத்தில் யார் இருக்கிறது? நாராயணன். அவர் மேலே இருக்கிற சிந்தை வந்துடுது அவருக்கு. அதனால அவர் வந்து அலறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சபல சேத்தனக, இந்த மனசு வந்து ரொம்ப திகைப்பா இருக்குது. சில சமயத்துல வந்து மனசு வந்து ரொம்ப திகைப்பா இருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை சில நேரத்துல வந்து சிரிக்கிறார். 3வது லைன் பாருங்க. பச்சித் த சதி. அப்போ வந்து சில நேரத்துல அலறாரு, சில நேரத்துல வந்து சிரிக்கிறாரு.
தச்சிந்தா, தச்சிந்தா அப்படின்னா அவருடைய எண்ணங்கள் எப்பவுமே அவர் மேலதான் இருக்கு. சில நேரத்துல வந்து ரொம்ப சத்தமா காயத்தி ரொம்ப சத்தமா பேசுறாரு இல்லையா. ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அழறாரு, கொஞ்ச நேரத்துல வந்து சிரிக்கிறாரு, கொஞ்ச நேரத்துல மகிழ்ச்சியா இருக்காரு, கொஞ்ச நேரத்துல வந்து சத்தமா பாடுறாரு. ஸோ இத மாதிரி சில விஷயங்களை வந்து அவர் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஓகே. இதுக்கு வந்து பிரபுபாதா சொல்றாரு. அதாவது ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பொருளுரையில பிரபுபாதா சொல்லியிருக்காரு பாருங்க. ஸோ அம்மா வந்து என்னை வந்து பெட்ல போட்டுட்டாங்க, தொட்டிலில் போட்டாங்க. ஸோ இந்த அம்மா போய் என்ன பண்ண போகுது, என்னை விட்டுட்டு போயிட்டு அடுப்பாண்ட போயிட்டு வேலை செய்ய போகுது. நான் தனியாக இருக்க போறேன்றதை அது தெரிஞ்சுக்கும். ஃபஸ்ட்டு 2 3 நாள் தெரியாது, அமைதியாக தூங்கும். அதுக்கு பிறகு என்ன பண்ணோம், அம்மா அப்படி போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அது உடனே கத்த ஆரம்பிக்கும் இல்லையா. இல்லையா, அழுக ஆரம்பிக்கும். அழுதா என்ன பண்ணுவாங்க அந்த அம்மா, திரும்பி வந்து அந்த குழந்தைய தூக்கிப்பாங்க. அப்ப என்ன பண்ண அந்த குழந்தை சந்தோஷத்துல சிரிக்கும். ஓ எங்க அம்மா வந்துட்டாங்க, என்னை தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி அது போலவே மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா சில சமயத்துல கிருஷ்ணருடைய சிந்தையில ரொம்ப மூழ்கி இருந்ததுனால அவருக்கு வந்து என்ன வந்துச்சு, நான் ரொம்ப நேரம் கிருஷ்ணரை வந்து பிரிஞ்சு இருக்கிறேன். அந்த பிரிவு ஆற்றல் வந்து அவர் மனசுல வந்துருச்சு. அந்த பிரிவை தாங்க முடியல அவருக்கு, கிருஷ்ணர் எங்கேன்னு நினைக்கிறார். ஓகேவா. அதுதான் வந்து இங்க சைத்தன்ய மகாபிரபு அதனால தான் அலறுது. அந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரணே நம. நம்ம சிஷ்யாசத்துல படிக்கிறோம் இல்லைங்களா, கோவிந்தன் எங்கேயோ இருக்கிறார், நம்ம இங்க இருக்கிறோம் நிம்மதியா. அந்த பாடல்கள் படிக்கும்போது நம்ம கண்ணில் தார தாரையா தண்ணி வரணும். ஆ, எனக்கெல்லாம் வரவே இல்லை. ஓகே. அதே வந்து திறந்த பக்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரிவால தாங்க முடியாம துக்கம் தொண்டையை அடைக்கும் இல்லையா. அதுதான் தூய பக்தர். ஸோ அந்த சிம்டம்ஸ் வந்து யாருக்கு இருக்கு, பிரகலாதனுக்கு இருக்கு இல்லையா. ஒரு உயர்ந்த பக்தன் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை மறந்து விட்டார் என்று உணரும் போது அந்த பிரிவால வந்து அவங்க அலறாங்களாம். இப்பதான் பார்த்தோம் சதா காலமும் நினைக்கிறாங்க. அப்படின்னு என்ன மில்லி செகண்ட் கேப்ல கிருஷ்ணர் மறந்துட்டா அவங்க அலறாங்க இல்லையா. ஸோ எப்படி வந்து அந்த அம்மா குழந்தைய வந்து பார்த்து அந்த குழந்தை சந்தோஷம் அடையுதோ, அது மாதிரி இவங்களுக்கு கிருஷ்ணரை பார்த்த சந்தோஷமும் சிரிப்பும் அதிகமாக ஆகுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிகுறிகளை வந்து பாவான்னு சொல்றோம். ஓகேங்களா. ஸோ இதை நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் டிவோஷன்ல படிச்சிருக்கோம் இல்லையா, பாவா ஸ்டேஜில் இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் வந்து அறிகுறிகள், பக்தர்களுடைய பக்தியின் படிகளில் வந்து முன்னேறி இருக்காங்க, அதனுடைய பாவங்கள் தான் இது. 40வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। नदति क्वचित् उत्कण्ठो विलज्यो निरुध्यति क्वाचित् क्वाचित् तत् भावना युक्तस्तन्मयो नुसकारः। ஸோ இவர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் மறுபடியும் அந்த போன ஸ்லோகத்தில் படித்த மாதிரி அவருடைய உணர்வுகள் மாறிட்டே இருக்குது. சில சமயத்தில் வந்து பரமபுருஷரை பகவானை பார்க்குறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டதும் பிரகலாத மகாராஜா முழு பதத்துடன் சத்தமாக கூப்பிடுவார். சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மகிழ்ச்சியால் ஆஹ், அவரு எப்பவுமே வந்து நமக்கு எல்லாருக்கும் ஒரு வெக்கம் சுபாவம் இருக்கு இல்லையா, அந்த கூச்ச சுபாவத்தை வந்து இழந்துட்டு சத்தமா பேசுறாரு, சத்தமா வந்து பாடல்கள் பாடுறாரு, அப்புறம் வந்து நடனமும் ஆடுறாரு. ஸோ அப்போ வந்து இன்னும் சில சமயத்தில் அவர் வந்து கிருஷ்ணருடைய எண்ணத்தில் வந்து ஃபுல்லாக மூழ்கி இருக்காரு. அந்த சமயத்தில் அவர் தனிமையா ஃபீல் பண்றாரு. ஓகேவா. ஃபெல்ட் ஒன்னஸ், தனிமையான என்ன மாதிரின்னா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கிருஷ்ணருடைய தன்னை வந்து யோசிக்கிறார். அதாவது ஒன்னஸ், கிருஷ்ணரும் அவரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒருமைப்பாட்டை உணர்ந்தார். ஸோ இந்த ஸ்லோகத்தில் 3 விஷயங்கள் சொல்கிறாங்க. கிருஷ்ணரை நினச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சத்தமாக பதத்தோட கூப்பிடுறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த வெட்கம்லாம் போயிட்டு நார்மலா நம்ம யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்களை செய்ய மாட்டோம். யாரும் இல்லைன்னா சில விஷயங்களை செய்வோம் தாராளமா. எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரி பண்ணிட்டா வந்து அச்சச்சோ நான் எல்லாரும் முன்னாடி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பட்டு தலை குனிவோம். அது மாதிரி எந்த ஒரு கூச்சமும் இல்லாம அவர் என்ன பண்றாரு, டான்ஸ் ஆடுறாரு. அப்புறம் அவர் எண்ணத்தோட முழுகி இருக்கிறதுனால அவர் வேற இல்லை கிருஷ்ணர் வேற இல்லைன்ற பாவம் அவருக்கு வருது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே நினைச்சுக்கிறாங்க. ஓகே, அவர் மாதிரியே இருக்கார். அப்புறம் சில நேரத்துல என்ன பண்றாரு, அவர் செஞ்ச லீலைகளை வந்து இவர் இமிட்டேட் பண்றார். ஓகே, இமிட்டேட்டட் த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் லார்ட். இந்த 4 விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ என்கிட்ட இருந்து கிருஷ்ணர் ரொம்ப தூரமா இருக்காருப்பான்னு சொல்லிட்டு அழறார். சில சமயத்துல வந்து கூடயே பக்கத்துலயே இருக்கிறாருன்ற நினைச்சிட்டு சந்தோஷமா இருக்கார். ஓகே, தானும் பரமபுருஷ பகவானும் ஒன்றே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த லீலைகளை வந்து அவர் பண்றார். ஓகேவா? ஸோ சில சமயத்துல பிரிஞ்சு போடுறதுனால பைத்தியக்காரத்தனமா பிஹேவ் பண்றாரு. இந்த உணர்வுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கு. ஓகே, உணர்வுகள்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கு. ஓகேவா? சாந்திய தாசிய சாக்கிய வாட்சல்ய மாதுரிய எல்லா உறவுகளும் பகவானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி ரசால ஏதாவது ஒன்று வச்சு நம்ம பக்தி செலுத்தணும் இல்லையா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத மகாராஜின் உணர்வுகள் வாத்சல்யம், மகப்பேறு மற்றும் பாசத்தின் மென்மையான உணர்வில் இருந்தன. ஓகேவா? பிரகலாத மகாராஜா தனது தாயால் விட்டு செல்லப்படும் பொழுது அழும் குழந்தையைப் போல இறைவன் தன்னை விட்டு விலகி இருப்பதாக உணர்ந்தபோது அவர் அழத் தொடங்கினார். மீண்டும் பிரகலாதனை போன்ற ஒரு பக்தர் சில சமயங்களில் இறைவன் தன்னை சமாதானப்படுத்த நீண்ட தூரத்தில் வருவதை காண்கிறார். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு பதிலளிப்பது போல், என் அன்பான குழந்தையே அழாதே, நான் வருகிறேன். பின்னர் பக்தர் தனது சூழல் மற்றும் சூழ்நிலைகளால் வெட்கப்படாமல் இதோ என் இறைவன் வருகிறார் என்று நினைத்து நடனமாடத் தொடங்குகிறார். ஓகேவா? ஸோ இது மாதிரி நினைச்சு நினைச்சு அவர் என்ன பண்றாரு, முழு பரவச நிலையில இருக்கிறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இறைவனுடைய லீலைகளை ஃபாலோ பண்றாரு, பட் அவர் இறைவனா மாறவில்லை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 41வது ஸ்லோகம். हरे कृष्णा। कौशिक उत्पुलकस तूष्णीम आस्ते संसर सम सम सर्पस निरुदः अस्पंद प्रायाणांत सलिकामिलिनी देशनः। हरे कृष्ण। சில சமயத்துல தேங்க்யூ பிரபு. சில சமயத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தாமரை கரம் வந்து அவரை தொடுற மாதிரி ஃபீல் பண்றார். ஸோ அப்போ வந்து என்ன ஆறாருன்னா ரொம்ப மகிழ்ச்சியால பேர் இன்பமாகுது. அதனால மகிழ்ச்சியோட இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாரு. அப்புறம் வந்து மயிர் கூச்சி எரியுது. ஓகேவா? முடியெல்லாம் நேரா நின்னுக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேல இருக்க அன்பால கண்களை பாதிய மூடிய நிலையில கண்ணீர் வழிஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஆனந்த பரவச நிலையில வந்து 8 அறிகுறிகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இவருக்கு வந்து வெளிப்படுத்துறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சின்ன குழந்தைங்க 6 மாசத்துக்கு உள்ள இது குழந்தைங்க இந்த மாதிரி தான் விளையாண்டு இருக்கும். தானா சிரிக்கும், தானா இது இருக்கும். அப்ப ஆஹா. எங்க ஆயா சொல்லுவாங்க, சாமியோட விளையாடுறாரு, ம். சாமியோட விளையாடுறான் குழந்தை, ஆஹா. சாமி வந்து அவனுக்கு வந்து விளையாட்டு காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தானா ம். சிரிச்சு இருக்கும் குழந்தை ஆடிக்கின்னு. யாரும் இருக்க ம். மாட்டாங்க அந்த இடத்துல. ஹரே ம். கிருஷ்ணா. ஸோ அப்போ அந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் மேட்ச் ஆகுது. இவர் வந்து தியானத்துல இருக்காரு, கிருஷ்ண நினைவுல இருக்காரு இல்லைங்களா? பெரியவங்க சொல்றதெல்லாம் ஒரு விதத்துல கரெக்டே, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஓகே, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் பிரிவை உணரும் போது அவர்கிட்ட இன்னும் பக்கத்தில் போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆவல் அவருக்கு வருது இல்லையா? அந்த வேதனையும் அவரால் பிரிஞ்சு இருக்கக்கூடிய வேதனையை தாங்க முடியாம கண்களை மூடிக்கிட்டு இடைவிடாம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காரு. ஓகேவா? அதே வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றார் பாரு, யுகாயிதம் நிமேஷேன சக்ஷுஷா பிராவிஷாயிதம். அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் பல வருடங்கள் போல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அந்த பிரிவினைனால இங்க பிரகலாத மகாராஜா வந்து தொடர்ந்து அழுதுட்டே இருக்கார். இதுதான் வந்து தூய பக்தி பரவசத்தின் அறிகுறிகள் இல்லையா? இவர் வந்து இந்த மகாராஜாவுடைய உடல்ல வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு நமக்கு பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்றார். அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா.
யாருன்னா படிக்கிறாலும் கேளுங்க மாதாஜி. படிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சா உத்தம ஸ்லோக பதாரவிந்தையோர் நிசேஷ வயாகிஞ்சன சங்க சப்தயா தன்வன் பராம் நிர்வித்தும் ஆத்மனோமுகீர் துக்ஷங்க தீனஸ்ய மன சமம் வியாதாத். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன பண்றாங்க, இவர் வந்து பிரகலாத மகாராஜா சாதாரண குழந்தை போல விளையாடுறதுல ஒன்றும் பண்றதில்ல. ஸோ அவருக்கும் இந்த ஜட பொருளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை. ஸோ அதனால அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, கலப்படமற்ற பக்தியை பண்ணிட்டு இருந்தார். தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கனால அவர் வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருந்தார். அதனால அவர் முழுமையான பரவச நிலையை வந்து வெளிப்படுத்துறார் இல்லையா. அந்த அறிகுறிகள்லாம் வந்து அவர் உடல் அம்சங்கள்ல தெரியுது. ஓகேவா. இங்க பாத்தீங்கன்னா ஆன்மீக புரிதலில் மிகவும் ஏழைகளான மக்கள் தூய்மை அடைந்தனர். இத பார்த்தவங்க வந்து தூய்மை அடைகிறாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கார். அந்த பக்தி பரவச நிலை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு இல்லையா. அதை பார்த்துட்டு ஆஹ், சில பேர் எல்லாம் வந்து தூய்மை அடைகிறாங்க. ஸோ இன்னும் வேற வார்த்தையில் சொல்றாருன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பிரகலாத மகாராஜா ஆழ்நிலை பேரின்பத்தை வழங்கினான்னு சொல்றாங்க. இது எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இங்க லாஸ்ட் லைன் இருக்கு பாருங்க. ஒரு தூய பக்தரின் நடத்தையை கண்டு ஆன்மீக ரீதியாக முன்னேறி பேரானந்தமாக முடியும். யாருக்கு? பௌதீகவாதிகளுக்கு இல்லையா. அதனால தான் நமக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, சாது சங்க சாது சங்க லவமாத்திர சாது சங்க. இது மாதிரி தூய பக்தர்களை வந்து இதோட சங்கம் நம்ம வச்சுக்கணும் இல்லையா. இங்க வந்து பிரகலாத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து அவர் அப்பாவால சித்திரவதை செய்யப்பட்டார். இருந்தாலும் அவர் எதையுமே பொருட்படுத்தல இல்லையா. பௌதீக விஷயத்துல அவர் இன்வால்வ் ஆனதே இல்லை இல்லையா. அவர் எப்படியாப்பட்ட பக்தியை பண்றார், நிபந்தனையற்ற பக்தி, அகைதுகி அப்ரதிகதா இல்லவா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத வந்து என்னதான் நம்ம அப்பா வந்து தண்டனை கொடுத்தாலும் அவர் கலங்கவே இல்லை. ஏன்னா அவர் மனசு எங்க, உடல் தான் இங்க இருக்கு, மனசு ஃபுல்லா பரமபுருஷ பகவான் மேல இருந்துச்சு. அதனுடைய பிரதிபிம்பம் தான் அவருடைய உடல்ல வந்து அந்த சிம்டம்ஸ் எரியுது, பரவச நிலையுடைய சிம்டம்ஸ். அப்போ தெரியுறதுனால இதெல்லாம் பார்த்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அசுர கூட நண்பர்களும் கூட மனம் திரும்பினார்கள். ஓகேவா. ஸோ அவர் வந்து ஃபீல் பண்ணல, ஐயோ எங்கள் அப்பா இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எதையுமே ஃபீல் பண்ணல. அவர் எப்பவுமே சந்தோஷமா இருந்தார். அதனால அவர் மனசும் தூய்மையாக இருந்துச்சு. இதை பார்த்து அசுரகுல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட மாறிட்டாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் நம்ம பக்தி பண்ண நம்ம குணாதிசைகளை பார்த்துட்டு அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக பக்தியில் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆ யாராவது படிக்கிறதா படிங்க. ஹரே கிருஷ்ணா. तस्मिन् महाभागवते महाबाहो महात्मनि हिरण्यकशिपु राजन् அகோரோதகம ஆத்மஜே. ஸோ என் அன்பான மன்னர் யுதிஷ்டரே, பிரகலாதன் தனது சொந்த மகனாக இருந்த போதிலும் இந்த உயர்ந்த அதிர்ஷ்டசாலி பக்தனை அரக்கன் இரண்யகசிப்பு துன்புறுத்தினான். இது வந்து யார் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாரதர் முனி வந்து யுதிஷ்ட மகாராஜாக்கு சொல்றார், தன் பையன் எவ்வளவு அளவுக்கு பக்தனா இருந்தாலும் இரண்யகசிப்பு வந்து அவனை வந்து துன்புறுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இவன் வந்து உயர்ந்த தளத்துல இருக்கான், அவர் போயிட்டு இவரை வந்து வம்பு இழுக்கிறார். ஓகே. துன்பப்படுத்திட்டே இருக்கிறார். இப்ப என்ன ஆகுது இதனால, இரண்யகசிப்பு நிலை வந்து கீழே போகுது. அவன் தவத்திற்கும் பலன்கள் எல்லாம் குறைகிறது. ஓகேவா. சோ ஒரு தூய பக்தனை ஒடுக்குபவன் தனது தவம் தவம் மற்றும் புண்ணிய செயல்களின் பலன்களை இழக்கிறான். அதனாலதான் நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லையா. சோ பக்தர்களை வந்து நம்ம நிந்திக்க கூடாது, வற்பு துன்புறுத்த கூடாது.
ஓகே. அப்படி அவங்கள துன்புறுத்தினா அவங்களுக்கு மாத்திரம் கஷ்டம் இல்லை, நம்ம செஞ்சிருந்த புண்ணியம் புண்ணியத்தின் பலன்கள் எல்லாம் போயிடுவான். ஓகேவா? ஸோ இன்னரண்ட் கசிப்பு இதனால என்ன பண்ணா, அவனுக்கு அழிவு பேரழிவு அவனே தேடிக்கிட்டான். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தவ இருந்து வரத்தை வாங்கினான், அந்த வரத்தை எல்லாத்தையும் அவனே வீண் பண்ணிக்கிறான். ஓகே. ஸோ இங்க வந்து பிரகலாதன் வந்து தூய பக்தன் இல்லையா, அவரை வந்து தண்டிக்கிறார். அதனால அவனுடைய செல்வ வளங்கள் எல்லாம் குறைய தொடங்கின. ஓகே. 44வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண श्री மாதாஜி. श्रीयुधिष्ठिरवाच ம். देवर्ष एतत् इच्छामो वेदितुं तव सुव्रता यत् आत्मजायसुतया इदादात् साधवे हयहम्। हरे कृष्ण ஸோ माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க வந்து யுதிஷ்ட மகாராஜுக்கு ஒரு கேள்வி. என்னப்பா, இந்த பிரகலாத வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிப்புக்கு சொந்த பையன், அது இல்லாம இவன் வந்து தூய பக்தன் இல்லையா, உயர்ந்த துறவி. ஆ? அப்படி இருக்கும்போது இவன் ஏன் இவ்வளோ அளவுக்கு தொந்தரவு பண்ணா, எனக்கு அதை விலாவரியா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேவா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, பரமபுருஷ பகவானை பற்றி தெரிஞ்சுக்கனாலும் அவர் தூய பக்தருடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்ட போயிட்டு கேள்வி கேட்கணும்? நாரத முனி கீழே போய் கேள்வி கேட்கணும் இல்லையா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பதிலும் சொல்கிறார். ஓகேவா? ஆஹ் தேவரிஷி தேவரிஷி நாரதர்கிட்ட வந்து யுதிஷ மகாராஜா கேட்குறார். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கோசம் அவர் கேள்வி கேட்குறார் இல்லையா. வேற சாதாரண மனிதர்கள் கிட்ட போய் கேட்டா இதுக்கெல்லாம் பதில் சொல்லவே மாட்டாங்க இல்லையா. ஸோ ஸ்ரீமத் பாகவத்திலேருந்து ஒரு கோட்பாடு சொல்லியிருக்காங்க. சதாம் பிரசங்கான் மம வீரிய சம்விதோ பவந்தி ரித்கர்ண ரசா ரசா ஆயனக கதக. ஸோ இதுக்கு என்ன வேணும்? இம்பார்ட்டன்ட் வேர்டு சாது சங்கம் வேணும். பக்தர்களுடைய தொடர்பு கொள்வதன் மூலமே நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்? பகவான் பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும், பக்தர்களுடைய நிலைகளை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாரத முனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் அது என்ன சொல்றது, ஸ்வர்த்தா ஸ்வர்த்தன் இங்கிலீஷ்ல சொல்றாங்க. ஓகே. சூன்னா நல்லது, வர்த்தன்னா என்றால் வாவ், அதாவது சபதம் எடுப்போம் இல்லைங்களா அது. ஓகேவா? ஆஹ் இந்த சு சுவிருதா இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ஜட உலகுக்கு சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்லையா. This word refers to a person who has nothing to do with material world, which is always bad. இந்த பௌதிக வாழ்க்கைக்கு உட்பட்ட வார்த்தையே அல்ல. ஏன்னா இந்த பௌதிக உலகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மோசமான உலகம். ஓகேவா? சில பேர் எல்லாம் படிச்சுட்டு கர்வம் அடைவாங்க இல்லையா, அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக புரிதல்லாம் ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகே. ஸோ பக்தியாமாம் அபிஜானந்தி, கடவுளை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? பக்தி சேவை பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும், வேற ஒன்றும் வச்சு தெரிஞ்சுக்க முடியாது. காசு இருந்தாலும் தெரிஞ்சுக்க முடியாது, பெரிய வீடு பங்களா எல்லா சொத்து படிப்பு எது இருந்தாலும் கடவுளை புரிஞ்சுக்க முடியாது. கடவுளை புரிஞ்சுக்கணுன்னா கடவுளை பக்தி தொண்டு செஞ்சு தான் புரிஞ்சுக்க முடியும். ஸோ பிரகலாதாக்கு வந்து பிரகலாதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து யுதிஷ்ட மகாராஜாக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தார். 45வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. इन्द्र कृष्ण புத் पुत्रान् ஆ. पुत्रान् विप्रदिप्लं स्वान् पितर पुत्रवत्सला उबालबन्धे शि- शिक्षार्थं नैवाहम् अबरो यथा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸோ எப்பவுமே ஒரு அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, தான் குழந்தைகிட்ட பாசமாக தான் இருப்பாங்க. அதே வந்து குழந்தை வந்து முரட்டுத்தனம் ஏதாவது பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, தண்டிப்பாங்க இல்லையா. தண்டிக்கிறாங்கன்றதுனால அப்பா அம்மா வந்து எதிரி ஆயிடுவாங்களா? இல்லை இல்லை, அவனோட நலம் விரும்பி அதனால கண்டிக்கிறாங்க இல்லையா. பிரகலாத மகாராஜா தந்தை வந்து பார்த்தீங்கன்னா இரண்யகசிப்பு இவ்வளவு உன்னதமான மகனை வந்து எப்படி கண்டித்தார், இதுதான் கேள்வி. இதை நான் அறிந்திக்க ஆவலாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யார் சொல்றது, யார் युधिष्ठ- கேட்கறது? युधिष्ठिर नारद प्रति வெரி குட், சூப்பர். ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி சொன்னது ஆன்சரு? ஓகே. प्रेमरानी। ஹரி போல் மாதாஜி. 46 சொல்லுங்க மாதாஜி.
வாய்ஸ் 46 சொல்லுங்க, படிங்க. ஹரே கிருஷ்ணா. किमुतानो पशान् साधुं साशान् ராத்ரு. साधु तादृशान् कुरु देवदात् एतत् कौतुकं रामन् अस्माकम् इदाम प्रभो विदुपुत्राय यत् त्वेषा मरणाय प्रयोजिताय हरे कृष्ण ஹரே माताजि கிருஷ்ணா. இப்ப யுதிஷ்ட மகாராஜாக்கு இன்னும் கேள்வி. என்னப்பா, இவ்வளோ நல்ல புள்ள, கீழ்ப்படுகிற புள்ள, நல்ல நடத்தைக்குள்ள புள்ள, தந்தைக்கு வந்து மரியாதை செலுத்தக்கூடிய புள்ள, எல்லா குணாதிசைகளும் இந்த பையன்கிட்ட இருக்குது. எப்படி அவங்க அப்பா இவ்வளோ அளவுக்கு வன்முறையா நடந்துக்கிட்டாரு? ஓ பிராமணரே, எஜமானரே, பாசமுள்ள தந்தை, எனது உன்னத மகனை கொல்லும் நோக்கத்துடன் அவரை தண்டிப்பது போன்ற ஒரு முரண்பாட்டை நான் எப்போதும் கேள்விப்பட்டதே இல்லை. எப்பவுமே ஒரு அப்பா வந்து ஒரு நல்ல பிள்ளைய வந்து போற்றி புகழ்ந்து தம் மடியில தான் வச்சு பார்த்துருக்கேன். இப்படி வந்து நான் ஒரு அப்பனை பார்த்ததே இல்லை. இது மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை. எனக்கு இதுக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க தயவு செய்து போக்குங்கன்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட யுதிஷ்ட மகாராஜா சொல்றார் இல்லையா? ஓகே. இது வந்து எப்பவுமே ஒரு நல்ல புள்ளைய அப்பா வந்து கண்டிக்கவே மாட்டாங்க இல்லையா? அது வந்து ரொம்ப ரொம்ப அரியுது. அவன் புள்ள நல்லா இருந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, பெருமையா தான் இருப்பாங்க. இவருடைய நடவடிக்கை வந்து முரண்பாடா இருக்கு, எனக்கு அதை பத்தி சொல்லுங்க, எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட 4வது அத்தியாயம் முடியுது. ஓகே. ஸ்ரீமத் பாகவத்தின் 7வது காண்டம் 4வது அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த நோக்கங்களான இரண்யகசிப்பு பிரபஞ்சத்தை பயமுறுத்துகிறது என்பது இவ்வாறு முடிகிறது. நன்றி அனைவருக்கும். வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्ण நம்ம ஹரே நாளைக்கு 5வது அத்தியாயம் பார்க்கலாம். எல்லாம் 1:15க்கு ஜாயின் ஆயிடுங்க. ஓகேங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா.